Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சரவணமுத்து. வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை டேட்டு 18ன்னு நினைக்கிறேன். நம்ம 18 தான் சாட்டர்டே. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:30 ஆகுது. வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆவடிக்கு போயிட்டுருக்கேன். சண்டே தான் எப்போதும் மேட்சுக்கு போகும். ஏன்னா சண்டே ஃபுல் லாக்டவுன் அப்படின்றனால எங்கேயுமே போக முடியாது. அதனால் ஒரு சேஞ்சுக்கு சாட்டர்டே மேட்ச் போடலாம் அப்படின்னு சாட்டர்டே மேட்ச் போட்டிருக்காங்க. இப்போ சாட்டர்டே மேட்ச் விளையாடுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம் ஆவடிக்கு. வண்டிக்கு பெட்ரோல் வேறு போடணும். எனக்கு கம்மியாக தான் இருக்கும். நான் ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தரும், அதுக்கு மேலே தராது. கொரோனாவுக்கு போட்ட டென்ட்டு. ஸோ லெஃப்டில் இருக்கிறது தான் இதான் மாந்தோப்பு ஸ்கூலு, மேட்டுப்பாளையம் மாந்தோப்பு ஸ்கூல். இங்கே பள்ளம் மேடம் இருக்கும், அங்கங்கே பள்ளங்களாக இருக்கும். இந்த இடத்துல கொஞ்சம் சேஃப்டியாகவே போகணும். ஆனால் இந்த வைசர், நான் ஹெல்மெட்டில் போட்டிருக்க வைசர் வந்து சுத்தமாக இருட்டில் அவ்வளோவா தெரிய மாட்டேது கிளியராக. நான் ஒயிட் கலர் வைசர் மாற்றணும், நார்மல் வைசரு. அது மாற்றுறதுக்கே வழி இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா, மறுபடியும் பள்ளத்தை விட்டேன். கொஞ்சம் சேஃப்டியாகவே ஓட்டணும். ஆல்ரெடி இந்த ரோடு வந்து பிளாக் பண்ணியிருந்தாங்க. இப்போ பிளாக்கில் இருக்கா இல்லைன்னு தெரியல. அங்கே போனால் தான் தெரியும். நான் வேறு வந்துட்டேன் இந்த சைடு. என்னோடய பழைய ஏரியாவுக்கு வந்தாச்சு. இதுதான் என்னோடய பழைய ஏரியா, பிருந்தாவனம் தெரு. ஸோ இங்கே வந்தாச்சு. இங்கேருந்து தான் நம்ம டீம் ஃபார்ம் பண்ணிட்டு கிளம்ப போகிறோம். ஹலோ காய்ஸ், ஐம் பேக். அங்கேருந்து கிளம்பியாச்சு வெஸ்மாம்பலத்துலேருந்து. இப்போது ஆவடின்னு சொன்னால ஆவடி கிடையாது, அது புழல் பக்கத்தில், புழல் ஏரி பக்கத்துலேயே இருக்கிற ஒரு கிரவுண்டு. அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ எங்கே இருக்குன்னா வடபழனியில் இருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா 5:59 கரெக்டாக. இங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ கிளம்பி அங்கே தான் போயிட்டு நம்ம கேமை காட்டணும். நம்ம கேம் ஒரு வருஷமாகவே கொஞ்சம் சொதப்பில் தான் இருக்குது. அதுவும் கேப் விட்டு வேறு ஆட போகிறோம்னா ரொம்பவே மோசமாக தான் இருக்கும். அதனால் நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நம்ம கேமை வந்து எப்போதும் போல் கொடுக்க வேண்டியது தான். அந்த கிரவுண்டில் ஆல்ரெடி இது மாதிரி விளாகிங் செட்டப்போட போனேன். ஆனால் மைக் இல்லாமல் போனேன். அந்த கிரவுண்டுக்கு போக சொல்ல மைக் இல்லாமல் நானும் ரெக்கார்ட் பண்ணிகிட்டே போனேன். அந்த இது வந்து லூப் ரெக்கார்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலி வந்து லூப் ரெக்கார்ட் ஆனதுனால ஒவ்வொரு 3 நிமிஷத்துக்கும் வீடியோ கட்டாச்சு. கட்டான ஒன்று ஆஃப் ஆகிட்டுருக்கு. நான் ஆஃப் ஆன கேமராவிலேயே பேசிட்டு கிட்டத்தட்ட கோயம்பேடு வரைக்கும் தாண்டிட்டேன். அதுக்கப்புறம் ஆன் பண்ணி போட்டேன். அங்கேயும் போய் சேர்ந்துட்டேன். சேர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஆன் பண்ணுறேன். ஒரு 2 தான் ரெக்கார்ட் ஆயிருந்தது. ஓகே, 2 ஃபுல்லாக ரெக்கார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தா அதுவும் ஃபுல்லாக ரெக்கார்ட் ஆகலை. டோட்டலாக வேஸ்ட் ஆகிடுச்சோ அப்படின்னு நினச்சேன். சரி, ரெக்கார்டாவது ஆச்சு, ஒரு 6 நிமிஷமாவது வீடியோ ஃபுட்டேஜ் வந்துருக்குமே, நம்ம பேசினது ஏதாவது இருக்கும் அப்படின்ட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா டோட்டலாக வேஸ்ட்டாக போச்சு. ஏன்னா மைக் இல்லாமல் பேசினேன்ல, பைக்கில் போனது அந்த காற்று, எதிர்காற்று, அதெல்லாம் வச்சு நான் பேசுனது கிளியராகவே ரெக்கார்ட் ஆகலை. அது டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து திருமங்கலம், கோயம்பேடு தாண்டி திருமங்கலம் பக்கத்தில். அந்த பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தான் ஓப்பன் வச்சுருக்கோம், ஒரு சைடு லாக் பண்ணிட்டோம். ஸ்ட்ரைட்டாக போனால் ரெட் ஹில்ஸ், ரைட்டில் போனால் வில்லிவாக்கம், லெஃப்ட்டில் போனால் அம்பத்தூர். நம்ம இப்போ அம்பத்தூர் சைடு தான் போகிறோம். ஸோ பிரிட்ஜ் மேலே ஏற வேண்டியது தான். பஸ்ஸு ஓடுது, பட் இந்த பஸ்ஸு எதுக்காக ஓடுதுன்றது தெரியல. நம்ம கண்டிப்பாக இப்போ பெட்ரோல் போட்டே ஆகணும். இங்கே பக்கத்தில் சன்ரைஸ் ஒன்றும் ஆகலை, நல்லாவே இருக்குது. ஸ்ட்ரைட்டாக போனால் திருவள்ளூர் வந்துடும். ஸோ நான் எப்போ இந்த விலாகை பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுலேருந்து நமக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. எங்கேயுமே வெளியே போக முடியல. எந்த இடத்துலையும் அதை என்ன சொல்கிறது, நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், ட்ராவல் வீடியோ மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். பட் அது மாதிரியான விஷயம் என்னால் பண்ண முடியல. இந்த கொரோனா கேஸ்லாம் கொஞ்சம் கம்மியாச்சுன்னா, கொஞ்சம் ரொம்பவே கம்மியாகணும். ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ட் பண்ண சொல்லி ஒரு தடங்கள்ன்ற அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ எதிர்பார்த்த அளவுக்கு விளாக் பண்ண முடியல. இருந்தாலும் பரவாயில்ல இப்படி இருக்கிறது. ஏன்னா நான் நிறையா லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். அதிகமாக என்னென்ன மாதிரியான வீடியோ எடுக்க முடியும், நம்ம இப்போ ட்ராவல் பண்ணுறோம்னா அந்த ட்ராவலிங் எப்படி வீடியோ எடுக்கலாம், ஸோ எடிட்டிங்கில் என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்றதெல்லாம் நான் நிறையாவே லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப அதிகமாகவே லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே ஒரு இந்தியன் ஆயில் போட்டுருக்கேன். ஆனால் நான் இந்தியனில் போட மாட்டேன், பெட்ரோல் போட்டு போகுது. இல்லை, பெட்ரோல் போட்டாச்சு. அதுதான் ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் அந்த புழல் பக்கத்தில். கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாவே இருக்குது. ஒரு மாதிரி சில்லுன்னு காற்றடிக்குது. குளிரில் ஆனால் சில்லுன்னு காற்றடிக்குது, நல்லா இருக்குது. இது மாதிரி கிளைமேட்டில் நம்ம வேறு மாதிரியான இடத்துல ட்ரைவ் பண்ணணும்னு ஆசை இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அங்கெல்லாம் போக முடியாது. ஸோ சன்ரைஸ் ஆகிடுச்சு. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்கும், இது மாதிரியான இடத்துல நமக்கு வீடு இல்லையே, இது மாதிரி இடத்துல வீடு இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே, நமக்குன்னு ஒரு கிரவுண்டு இருந்திருக்கும் அப்படின்னா நிறையா வாட்டி ஃபீல் பண்ணது உண்டு. இது மாதிரியான பாலமும் எங்கேயுமே கிடையாது. இது மாதிரியான பாலம்லாம் பார்க்க சொல்ல ரொம்ப அழகாகவே இருக்கும். ஸோ இங்கே தான் ஒரு இடத்த சாப்பிட்டோம். நான் இட்லி ரெடியாண்ணா இல்லை
அதில் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு இப்போ கிரவுண்டுக்கு போயிட்டுருக்கோம். கிரவுண்டு பக்கத்தில் தான் இருக்குது. மார்னிங் வந்துமே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இப்போ நல்லா விடிஞ்சிருச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 7 ஆகிடுச்சு. 6:30 மணிக்கெலாம் வந்தாச்சு. சாப்பிட்டு கிளம்புறதுக்கு லேட் ஆகிடுச்சு. மணி 7 ஆகிடுச்சு. இப்போ போயிட்டு ஆப்போனன்ட் டீம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இது மாதிரி நம்ம சிட்டியில் இல்லையே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ண வைக்குதுங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது மாதிரி இடம் அமைதியாக இருக்குது. ஹலோ, இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு. ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு மேட்ச் ஆடிச்சு. மேட்ச்சில் ஜெயிப்புமா ஜெயிக்க மாட்டோமன்றது தெரில. ஒவ்வொன்றும் தான் பார்க்கணும். இப்போ ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு. ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு வேறு. ஹலோ கைஸ், ஐம் பேக். மேட்ச் முடிச்சாச்சு. கிளைமேட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குதுங்க. இந்த கிளைமேட்டில் அப்படியே மழை ஜோன்னு அடிச்சுதுன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி என்ன பண்ணோம், காலைல கிளம்பி மேட்ச்சுக்கு வந்தோம். மேட்ச் ஆடணும். நான் அவங்க டாஸ் ஜெயிச்சாங்களா நாங்கள் ஜெயிச்சாங்களான்னு தெரியாது. ஆனால் அவங்க தான் பேட்டிங் ஆடினாங்க. ஃபஸ்ட்டு 250 ரன் கிட்ட அடித்தாங்க 30 ஓவருக்கு. அதை நாங்கள் சேஸ் பண்ணோம். நாங்களும் அடித்தோம். நல்ல ரன் தான் அடித்தோம். மேட்ச் முடிஞ்சிருச்சு சீக்கிரமாக. 8 மணிக்கு ஆரம்பித்தோம். அதான் நான் வர சொல்லி சொன்னேன்ல 6:30 மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆனால் 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணல. எப்போவும் நாங்கள் சொன்ன டைமுக்கு எந்த மேட்சுமே இது வரைக்கும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதில்லை. இந்த மேட்சும் அதே போல் லேட்டாகவே ஸ்டார்ட் பண்ணோம். 8 மணிக்கா சீக்கிரமாக முடிச்சிட்டோம். எனக்கு தெரிஞ்சு 30 ஓவர் ஆடி சீக்கிரமாக முடிச்சிட்டோம். அதுக்கு காரணம் ஆப்போனண்ட்டா இல்லை நாங்களான்னு தெரில. ஆனால் சீக்கிரமாக முடிச்சிட்டோம். இப்போது வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு சீக்கிரமாக ஆஃபீஸுக்கு போகணும். ஏன்னா ஆஃபீஸில் நான் லீவ் சொல்ல ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போயிட்டு சில வேலைகள் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பணும். ஹலோ கைஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வர்றதுக்கு 1 மணி ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். என்ன நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கணுன்னு வச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே அது பக்கத்தில் பெல் ஐக்கான் ஒன்று வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் இதுக்கப்புறம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை, see you.